ஸோ இந்த கோம் வச்சு தான் வந்து க்ரூமிங் பண்ணோம். ஸோ இப்போ இங்கே நிறைய முடி விழுவுது, அதனால் இப்போ அங்கே வெளியில் வச்சு தான் க்ரூமிங் பண்ணோம். இப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மஹாஸ் சேனல் மஹா பி பாசிட்டிவ். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரூஸோட வீக்கெண்டு, அதாவது இந்த சாட்டர்டே சண்டே வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரூஸோட இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி மஹா பி பாசிட்டிவ் இந்த சேனலில் வந்து என்ன மாதிரி வீடியோஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதில் வந்து நிறைய ட்ராவல் விலாக்ஸ் இருக்கும். நார்த் இந்தியாவில் நான் டெல்லியில் இருக்கிறேன். ஸோ அதனால் டெல்லி விலாக்ஸ் நிறைய இருக்கும். நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ், டெல்லி பக்கத்தில் இருக்கிற பிளேசஸ்லாம் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதே இல்லாமல் பார்த்திங்கன்னா பெட் விலாக்ஸ் நிறைய இருக்கும். என்கிட்ட டாகி இருக்குது, பேர்ட்ஸ் இருக்குது, ஃபிஷ்ஷஸ் இருக்குது. ஸோ இது இல்லாமல் சர்ப்ரைசிங்காக இன்னொன்று வந்து ப்ரூஸோட ஃப்ரெண்டாக ஒன்று வந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி பெட்ஸ் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா, பெட் விலாக்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். பெட் விலாக்ஸ்க்குனே வந்து தனி ஒரு ப்ளேலிஸ்ட் வச்சுருக்கேன். நிறைய வீடியோஸ் அதில் வந்து இருக்குது. நம்ம வந்து ஒரு டாக் வச்சுருந்தா என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன டேக் கேர்லாம் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான ஒரு மரம் இருக்குது. இங்கே ஒரு சூப்பரான மரம் இருக்குது. அங்கே ப்ரூஸ் ஓடுறாரு. மரம் சூப்பராக இருக்குது ப்ரூஸு. இந்த மரம் சூப்பராக இருக்குது ப்ரூஸு, குட்டி ப்ரூஸு. ப்ரூஸ் சண்டே வாக்கிங்க்கு வந்திருக்காரு. ப்ரூஸை பார்த்து இங்கே ஒரு குலைக்கிறான், பேசுகிறான். ப்ரூஸ் வெயிட் பண்ணுறாரு என்ன செய்யலான்ட்டு. இதான் மார்னிங் வாக்கிங் கூட்டிகிட்டு வந்துருக்கிற இடம். சூப்பராக இருக்குது. சன், ரோட்டுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது. அதில் ஒயிட் கலரில் கத்திரிக்காய் காய்ச்சி இருக்குது. வெள்ளை கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய். இங்கேயும் வந்து கத்திரிக்காய் பயங்கரமாக காய்ச்சிருக்குது. குட்டி குட்டியாக நிறைய கத்திரிக்காய் இருக்குது. இது ஃபுல்லாகவே வெள்ளை கத்திரிக்காய் தான். பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து சுரக்காய். செடி கீழே போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாக கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் தான். அது எல்லாமே கீழே பாருங்கள் கத்திரிக்காய் இருக்குது, வெள்ளை கத்திரிக்காய். இங்கெல்லாம் வந்து துளசி இருக்குது. இது வந்து அந்த திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த துளசி. இது வந்து கத்திரிக்காய். இங்கே காய்ச்சிருக்கு கத்திரிக்காய். இது வாழை மரம். எங்கே இருக்குது சுரக்காய்? எங்கே இருக்குது சுரக்காய்? ஆமாம், இங்கே சுரக்காய் காய்ச்சி கிடக்கு. சூப்பர். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, சுரக்காய் பிஞ்சு. சண்டே இந்த ரொட்டீன் வச்சுருக்கோம். வாக்கிங் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் இளநீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போனோம். ஸோ இளநீ கடையில் இளநீ வாங்கிட்டுருக்காரு.
ப்ரூஸ் கொடுக்கலாமா? இளநீ ப்ரூஸ் கம், இளநீ குடிங்க, இளநீ குடிங்க. இளநீ குடிக்கிறாரு ப்ரூஸு. வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டார். இப்போ இளநீ குடிக்கிறாரு ப்ரூஸ் குட்டி. ப்ரூஸ் குட்டி இளநீ குடிக்கிறாரு. இளநீ, தேங்காய் அதெல்லாம் ப்ரூஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேங்காய் ஆக்சுவலாக வந்து குட் டாகிக்கலாம். ஸோ நல்லா கொடுக்கலாம். ஃபுல்லாக களி பண்ணிட்டேன். ஸோ இது மாதிரி ஒரு கப்பு எப்பயும் காரில் இருக்கும் ப்ரூஸ்க்காக தண்ணி குடிக்க அதெல்லாம். ப்ரூஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணு. குட் பாய். இந்த இதில் வச்சுருக்கோம். ஓவர் ப்ரூஸ் குட்டி ஓவர். ஸோ நிறைய பேர் வந்து ஜெர்மன் ஷெப்பர்டு வச்சுருக்கவங்க வந்து கமெண்ட்ஸில் வந்து முடி வந்து கொட்டுறதே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. முடினா கொட்டால் தானே இங்கே செய்யும். ஸோ அது வந்து நம்ம தான் பார்த்து அதை வந்து சரி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கோம் வச்சு எவரி வீக்கெண்ட் வந்து நல்லா கோம் பண்ணணும். ஸோ அந்த டெட் ஹேர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த சீப்லேயே வந்து வந்துடும். ஸோ அதுக்காக தனியாக சீப்பு இருக்குது, அது மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு நம்ம வந்து அதை வந்து நல்லா கோம் பண்ணி பழைய முடியெலாம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ் அப்படியே ஷைனிங்கான முடி தெரியும். ஸோ இது வந்து எவரி வீக்கெண்டு வந்து நாங்கள் பண்ணுற ஒரு ஆக்டிவிட்டி தான். ஸோ இது மாதிரி பண்ணுறப்போ வந்து வெளியில் வச்சு பண்ணுறப்போ நம்ம அந்த முடியெல்லாம் வந்து வீட்டில் விழாமல் இருக்கும். ரெண்டாவது வந்து எவரி இயர் வந்து கொஞ்சம் நாள் ஒரு 2 to 3 months வந்து கம்பல்சரி வந்து ஹேர் ஃபால் வந்து என்ன தான் நீங்கள் க்ரூமிங் பண்ணாலும் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து அப்சல்யூட்லி நார்மல் அப்படின்னு இருக்காரு. ஸோ அது வந்து இன்னும் டிஃபிஷியன்சியோ அந்த மாதிரிலாம் இல்லை. தட் இஸ் நேச்சுரலாக வந்து ஹேர் வந்து ஃபாலோ ஆகிற டைமு. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரே ஒரு விஷயந்தான் பார்க்கணும். க்ரூமிங் டைமில் வந்து பேச்சஸாக உடம்புல வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டும் அப்படியே வந்து இந்த சொட்டை மாதிரி தனித்தனியாக விழுதா, எல்லா முடி ஒரே இடத்துல மட்டும் விழுதான்னு மட்டும்தான் பார்க்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும்தான் ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்ட்டு இருக்காங்க. க்ரூமிங் பண்ண முடி, ப்ரூஸோட முடி இதெல்லாம் செடிக்கு வந்து உரமாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி டைமில் வந்து முடி வெட்டுறப்போ வந்து நம்ம கொஞ்சம் வீட்டிலலாம் ஒரு 2 தடவை வைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த முடியெல்லாம் வந்து வெளியில் வச்சு ஒரு தடவை ஃபுல்லாக டஸ்டிங் மட்டி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு அடைச்சிட்டு வரப்போ வந்து நமக்கு வந்து அந்த ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் தான் பண்ணலாம். ஸோ இப்படி தான் வந்து ப்ரூஸோட க்ரூமிங் செஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் ஸ்பெஷலாக வந்து இதுக்கு என்ன சோப் யூஸ் பண்ணுறேன், என்ன வந்து கோம் யூஸ் பண்ணுறேன், அதை எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் வந்து நான் வேணால் என்கார்டில் வந்து சேர்க்குறேன். ப்ரூஸ்க்கு இப்படி தான் வந்து எவ்ரி சண்டே வந்து க்ரூமிங் செஷன் வந்து போய்கிட்டுருக்கோம். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து முடி இருக்கிற டாக்ஸை வந்து வளர்க்குறதுக்கு அதுக்குனால தான் வந்து ஒரு சிலர்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த முடி வந்து மூக்கில் ஒட்டிக்கும், ட்ரெஸ்ஸில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபுட்டெல்லாம் கூட கலந்துரும். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த டாகியோட முடியை பற்றி. ஸோ ஆஸ்துமா ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களாம் கூட இந்த மாதிரி நிறைய முடி இருக்கிற டாகெல்லாம் வந்து வளர்க்குறத வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து இந்த முடியெல்லாம் வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து என்னென்ன லிக்விட்லாம் போட்டிருக்கு அதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே நிறைய போட்டிருக்கேன். அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் சரி நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி நம்ம ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணணும், ஸ்ப்ரே என்ன யூஸ் பண்ணணும், நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டிருக்கேன். பட் நிறைய பேர் வந்து திருப்பி கேட்டுட்ருக்காங்க. ஸோ நான் ப்ரூஸ்க்கு என்ன பண்ணுறேன், டாக்டர் என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் ப்ரூஸ்க்கு வந்து வேறு எந்த ஸ்கின் இரிட்டேஷனோ வேறு எந்த இதுவுமே வந்து வந்ததில்லை இந்த நான் போடுற ப்ராடக்ட்ஸ்னால. அதனால் சேஃபாக இருக்குது அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதர்வைஸ் நீங்கள் என்ன ப்ரீட் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் வந்து உங்கள் டாக்டரோட அட்வைஸ் படி நீங்கள் மாற்றிக்கலாம். பட் இந்த முடி கொட்டுற பிரச்சனை வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூஸ் கிடையாது. தட் இஸ் வெரி வெரி நார்மல் தான். ஸோ வந்து நீங்கள் கோம் பண்ணுறதும் நாங்கள் எப்படி க்ரூமிங் பண்ணுறதும் அதில் தான் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெட் வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னாக்கா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஃபன் வீடியோஸும் வரப்போகுது. ப்ரூஸ்க்கு வந்து ஒரு புது ஃப்ரெண்டு வர போகிறாங்க. ஸோ அதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈகராக ப்ரூஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பி பாசிட்டிவ், ஸ்டே ஹாப்பி ஆல்வேஸ். பாய்.